Hello everyone, this is Anushka Jayaraman, CBSE Class 9 Exercise 4.4. Give the geometric representation of y is equal to 3 as an equation in one variable and y in two variable நம்ம கொடுக்கணும், right? First solution என்ன போட்டுக்கலாம் அப்படின்னா solution, yes, so first y is equal to 3. ஸோ இதை ஒன் வேரியபிள்லேயும் சொல்லணும்னா டூ வேரியபிள்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாக்டாக இது எப்படி இருக்குது அப்படின்னா y is equal to 3 is an equation in one variable. ஒன் வேரியபிள்னா என்ன, ஜஸ்ட்டு ஒய்ன்ற ஒரு வேரியபிள் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ன்ற இன்னொரு வேரியபிள் இல்லை. ஸோ ஈக்குவேஷன் இன் ஒன் வேரியபிள். ஸோ அது ஒன் வேரியபிளில் இருக்குது, ஒய் ஒன்டின்னு இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு யூனிக் சொல்யூஷன் எப்படி போடலாம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்பர் லைன்லேயே ட்ரா பண்ணிடலாம், ரைட்? ஸோ ஒரு நம்பர் லைன் எடுத்துக்கிட்டு அதிலே ட்ரா பண்ணி நம்ம போட்டுடலாம். ஓகே, ஸோ அப்போ அது எங்கே இருக்கும் அப்படின்னா 0 1 2 3 4 5 6. ஸோ இங்கே என்ன பண்ணணும், -1 -2 -3 -4 and so on. ஸோ y is equal to 3 நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஈக்குவேஷன் லைனை வந்துட்டு yன்னு வச்சுட்டு y is equal to 3 இங்கே பிளாட் பண்ணிடலாம், which is y is equal to 3, ரைட்? ஸோ இது லீனியர் ஈக்குவேஷன் இன் ஒன் வேரியபிளில் போடுறோம். அதே நம்ம லீனியர் ஈக்குவேஷன் இன் செகண்ட் வேரியபிள், இது ஒன் வேரியபிளில் போட்டாச்சு. அடுத்து y is equal to 3ங்கிறத நான் லீனியர் ஈக்குவேஷன் இன் டூ வேரியபிள்ஸில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னா இதை எப்படி எழுதலாம்னா 0 into x plus of y is equal to 3. y is equal to 3 as டூ வேரியபிள். டூ வேரியபிள் இருக்கிற ஒரு ஈக்குவேஷனாக ரெப்ரசென்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்ன பண்ணுவோம், 0 into x plus of y is equal to 3. அப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன கொடுப்போம், எக்ஸுக்கு வேல்யூ கொடுப்போம், கரெக்டாக? ஸோ ஃபஸ்ட்டு when x is equal to 1, x is equal to 1னா 1 into 0, 1 into 0 plus of y is equal to 3. y is equal to 3 implies that y is equal to 3. ஏன்னா 1 into 0 0 தானே வரப்போகுது. அடுத்து x is equal to இன்னொரு வேல்யூ கொடுக்குறேன், 2ன்னு கொடுக்குறேன், implies that 1 into 2 into 0, 2 into 0 plus of y is equal to 3 will gives you the answer y is equal to 3. அடுத்து x equal to நெகட்டிவ்ல ஒரு வேல்யூ கொடுக்கலாம், -1ன்னு, -1 into 0 plus of y is equal to 3 will gives you the answer y is equal to 3. Because every number is, each and every number is multiplied with 0 will gives you the answer again, it is 0, right? So y is equal to 3ன்னு கொடுத்தாச்சு. ஸோ அப்போ இதுக்கு டேபிள் போட்டுடலாமா, x, y, xக்கு என்னென்ன வேல்யூ கொடுத்தா 1 2 -1 எல்லாமே என்ன வேல்யூ yக்கு கிடச்சிது, 3 தான் கிடச்சிது, ரைட்? ஸோ அப்போ இந்த டூ வேரியபிள்ஸை நம்ம மாற்றியாச்சு, மாற்றிட்டு அதுக்கான லீனியர் கிராஃப் போடுறதுக்கான டேபிளும் இங்கே ட்ரா பண்ணிட்டேன், ரைட்? ஓகே, ஸோ இதை அப்படியே போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட கிராஃப் சைடில் பிளாட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்குது, 1, 3. ஸோ ஹியர் இட் இஸ் 1 1, 3. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன இருக்குது, 2, 3. ஸோ 2, 3. தேர்ட் பாயிண்ட் என்ன இருக்குது, -1, 3. ஸோ -1, 3. ஸோ எல்லாமே எக்ஸாக்டாக எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா லீனியர் ஈக்குவேஷன் இன் டூ வேரியபிள்ஸில் ஸ்ட்ரெயிட் லைனாக ஒன்று கொடுத்துருச்சு. எஸ், அது எக்ஸாக்டாக எதை மட்டுமே பாயிண்ட் பண்ணியிருக்கு, ஆஸ் ஆக்சுவல் ஒய்யை மட்டுமே தான் அது பிளான் பண்ணியிருக்கு. ஸோ y is equal to 3 அப்படின்ற ஒரு லைனை மட்டும்தான் அது பிளாட் பண்ணியிருக்கு, கரெக்டாக? ஸோ அப்போ டேரெக்டாக நம்ம என்ன சொல்லலாம், y is equal to 3 as a டூ வேரியபிளுக்கு y ஆக்சிஸ்க்கு தட் இஸ் parallel to x ஆக்சிஸாக இருக்குது, அட் த எண்டு பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்னா y ஆக்சிஸில் தான் நமக்கு பிளேஸ் ஆகிருக்கு, ரைட்? ஸோ y is equal to 3. எஸ், தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.